Hi, I'm Ramesh Khanna, Vice President of BNI Q Circle. For the past 6 months, என்னோட ஒரு வயர் லேப்டாப் E-Series அது வந்து அதோட பேக்போன் இந்த சென்ஸ் ஹிஞ்சஸ் வந்து கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகி கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நல்ல அப்கிரேடாக தான் வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு 2-3 இடத்துல போய் எனக்கு வந்து அது ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனை அவங்களால கொடுக்க முடியல. At the same time, charging portum konjam problem irundhuchu. It's my favorite laptop also. So one day when I met Mr. Sivananda, Palies IT Services from Falcon chapter BNI, so he gave me a better solutions and I walk into Palies Infotech. Within a couple of days வந்து அவங்க எனக்கு சர்வீஸ் பண்ணி அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணாங்க. I am so happy to see that. அண்ட் இப்போ நல்லாவே ரிகவர் ஆகிடுச்சு. எனக்கு அது பெட்டராக யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இதாக இருந்துச்சு. நான் ஒரு புது லேப்டாப் வாங்கணும் அப்படின்ற ஒரு பிளான் செட்டப்பில் இருந்தேன். பட் எனக்கு வந்து இது இட்ஸ் மை சென்டிமெண்ட், அந்த லேப்டாப் என்னோட சென்டிமெண்ட். ஸோ அதனால அது பியூட்டிஃபுல்லாக எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு சரவணன் அண்ட் தேர் க்ரூ. தே ஹவ் டன் அ கிரேட் ஜாப். I wish them all success in their future. Thank you so much.